வீடியோவை ஸ்கிப் பண்ணாத செல்வராஜ் ஆடியோஸ் சேனலை பார்த்ததுக்கு நன்றி. நம்ம இப்போ ஆடியோ டெஸ்ட் சேனலுக்கு வந்திருக்கோம். ஜி-ஸ்டார் கிட்டு போட்டு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் எந்த ஒரு டேமேஜும் பண்ணாத, எந்த ஒரு வெளி தோற்றத்தில் எந்த ஒரு டேமேஜும் பண்ணாத நான் அப்படியே பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து டிஸ்பிளே வந்து நான் எப்படி அமைச்சிருக்கேன். இப்போ இதனோட பார்ட்ஸ்லாம் நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் அமைச்சிருக்கிறது வந்து நம்ம ஜி-ஸ்டார் கிட்டு போட்டு நான் பண்ணியிருக்கேன். இது பேஸ்டபுளும் இந்த போர்டில் இருக்குது. ஆடியோ ப்ளே பண்ணுறேன். காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான். இது ட்ரிபிள், அதுக்கடுத்து பேஸு, ப்ளே ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்பீக்கர்கிட்ட உங்களுக்கு கேமரா கிட்ட கொண்டு போயிட்டேன். ஏதாவது நாய்ஸ் உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். காதலிலும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான். காதலிலும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான். உன் எண்ணம் என்னும் கேட்டில் என் எண்ணை பார்த்த போது நானே என்னை நம்பவில்லை, எந்த கண்ணை நம்பவில்லை. உண்மை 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 அன்பே உண்மை உண்மை உன்வாசம் எந்தன் பெண்ணை டலி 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 டலி. இந்த வழக்கையில் வளையல்கள் நான் அல்லவா, இந்த வழக்கையை வளைக்கின்ற நான் அல்லவா. காதலேனும் தேர்வெழு FM tuner. Aux input model. The Bluetooth device is ready to pair. Music. காத்திருந்த மாணவன்தான். காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு ஆடியோ டெஸ்ட்டு வீடியோ பதிவிடுவோம்.